வணக்கம் தமிழ் மக்களே, இன்னைக்கு நம்ம சயின்ஸ் ஃபிக்ஷன் அண்ட் அட்வென்ச்சர் கலந்த டைம் டிராவல் சம்பந்தப்பட்ட ஒரு படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஃபியூச்சர் அப்படிங்கிற விஷயம் யாராலுமே கணிக்க முடியாத ஒண்ணு. அதை மாத்த நினைச்சாலும் சங்கதான், கடந்த காலத்தை போய் மாத்த நினைச்சாலும் சங்கதான். அப்படிதான் இங்க ஒரு கலவரம் நடக்குது. வாங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். சோ गाइस, இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. 2005 ரிலீஸ் ஆன இந்த படத்தோட பேரு A Sound of Thunder. So welcome to Extreme Tamil. படத்தோட ஓப்பனிங்லேயே இயர் 2055 காட்டுறாங்க. அதுக்கப்புறம் காட்டுக்குள்ள ஒரு ரோடு போக அதுல சில பேர் கன் எடுத்துட்டு வராங்க. அதுல முன்னாடி வர பெருசு இவ்வளவு தூரம் வந்து இன்னும் ஒண்ணுமே காணும்னு புலம்பிக்கிட்டே வரான். அப்போ ஒருத்தனை காட்டுறாங்க. இவன் தான் இந்த டீமோட சீஃப். இவனோட பேரு டிராவிஸ். அதோட இந்த படத்தோட ஹீரோவும் இவன் தான். பெருசு இவங்கிட்ட வந்து அது எப்போ வரும்னு கேட்க, ஹீரோ நீ கம்முன்னு இருந்தா அது உடனே வரும், இல்லைன்னா உன்னை பரலோகம் அனுப்புனதுக்கு அப்புறம் வரும்னு சொல்றான். இவங்க எல்லாரும் அமைதியா இருக்க திடீர்னு அந்த இடமே அதிருது. சேத்துக்குள்ள இருந்து முட்டையெல்லாம் வரும். என்னடா ஏதாவது முதல்ல ஏதாவது வரப்போகுதான்னு பார்த்தா டைனோசர் வந்து எட்டி பார்க்கும். அப்ப பெருசு வாயை பொளந்து பார்க்க, ஹீரோ உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி உன்னை பார்த்திருக்க மாட்டீங்கன்னு சொல்றான். ஆமா, என்னமோ வீடியோல காட்டுற மாதிரி சொல்றான் பாருங்களேன். டைனோசரை லைவா பார்த்துட்டு பயந்து போய் நடுங்கிறது நமக்கு தானே தெரியும். டைனோசரை பார்த்துட்டு பெருசு சுட கன்னு வேலை செய்யாது. ஏன்னா சீஃப் கன்னு ஆக்டிவேட் ஆகாத வர மற்ற கன்ஸ் எதுவுமே வேலை செய்யாது. யாரும் பயந்து சுடக்கூடாதுன்னு தான் இந்த முன்னெச்சரிக்கை ஏற்பாடு. ஹீரோ இன்னும் கிட்ட வரட்டும்னு சொல்ல, பெருசு எதுக்கு அதோட வாய்க்குள்ள போய் பல்லு வளர்க்கறதுக்கா, சட்டு புட்டுன்னு சுடுங்க, எனக்கு சூச்சம் வந்துட மாட்டேங்குதுன்னு பதறான். ஹீரோவும் அதை சுட மற்றவங்களும் அதை சுட்டு தள்ளுறாங்க. டைனோசர் அப்படியே செத்து சேத்துக்குள்ள மூழ்குது. பரவாயில்ல, எல்லாரும் அவங்க உசுரை கொடுத்து உலகத்தை காப்பாத்திருக்காங்கன்னு நினைச்சா, இந்த பக்கி பையங்க காசை கொடுத்து கேம் விளையாடுற மாதிரி பாஸ்டுக்கு போய் வாயில்லாத ஜீவனை ஃபியூச்சரே இல்லாத ஜீவனை ஃபியூச்சர்ல இருந்து போய் கொண்டுட்டு வந்திருக்காங்க. அதோட காமெடி என்னன்னா, இந்த பெருசு தான் அந்த டைனோசரை கொண்ட மாவீரனா அப்படின்னு நான் சொல்லலைங்க, இந்த தயிர் செட்டி மண்டையன் தான் சொன்னான். இவனோட பேரு சார்லஸ் ஹேட்டன். இவன் தான் இந்த கம்பெனியோட ஓனர். என்ன கம்பெனின்னு பாக்குறீங்களா? இவங்க பணக்காரங்க கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு பாஸ்குக்கு கூட்டிட்டு போய் அழிஞ்சு போன மிருகங்களை மறுபடியும் அழிச்சிட்டு வர்றது தான். இந்த கம்பெனியோட பேரு டைம் சஃபாரியா. ஏதோ டாடா சஃபாரி பேரை காப்பி அடிச்சு வச்சிருக்காங்க போல. அப்ப கிளைண்ட் ஒருத்தி டிராவிஸை கேட்க, இந்த தயிர் செட்டு ஹீரோவை கூப்பிட போறான். அங்க பார்த்தா ஹீரோ போயிட்டு வந்த ட்ரிப்பை பத்தி ரிப்போர்ட்டை ரெடி பண்ணிட்டு இருப்பான். ஏன்னா இந்த கம்பெனியை கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ணி ஒரு ஆளை போட்டு கண்காணிச்சிட்டு இருக்கும். அந்த ஆளோட பேரு தான் கிளே டெரிஸ். இந்த டைம் சஃபாரியை கண்ட்ரோல் பண்ற மெயின் கம்ப்யூட்டர் பேரு டாமி. இது நம்ம அயன்மேன் படத்துல வர ஜார்விஸ் மாதிரியான ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர். அப்ப தயிர் செட்டி வந்து கிளைண்ட் உனக்காக வெயிட் பண்றாங்கன்னு சொல்ல, ஹீரோ நீங்க போங்க, நான் பின்னாடியே வந்துடுறேன்னு சொல்றான். அவன் நீ ஒன்னும் அழிஞ்சு போன மிருகத்தை கண்டுபிடிக்க இங்க வேலை செய்யல, வந்திருக்கிற கிளைண்ட்டுக்கு அதை காட்ட தான் வேலை செய்யற. நீ ஒரு ஃபேமஸ் சயின்டிஸ்ட்ங்கிறதுல மட்டும்தான் உன்னை இங்க இன்னும் வச்சிருக்கேன். அதோட நீ சைன் பண்ண கான்ட்ராக்டை மறந்துட்டியான்னு கேட்கறான். அதுக்கப்புறம் ஹீரோ எல்லாருக்கிட்டையும் டிராவல் பண்ணதை பேசிக்கிட்டு, இதோட ஞாபகமா உங்களுக்கு கொடுக்க போற அதிசய பொருள் நீங்க கொண்டு வந்த ட்ரெஸ், ஷூஸ், அப்புறம் அந்த ட்ரிப்போட வீடியோ கவரேஜ்னு சொல்லி கொடுக்க, அதுக்கு பெருசு கோடியா செலவு பண்ணதுக்கு பிதாமகன்ல சூர்யா கொடுத்த மாதிரி சோப்பு டப்பா குடிக்கிறீங்களா பாவைகளான பாக்குறான். அதுக்கப்புறம் பார்ட்டியை ஸ்டார்ட் பண்ண ஒருத்தி உள்ள வந்து எல்லாத்தையும் மேலே ரத்தத்தை ஸ்ப்ரே பண்ணி விட்டு, கடந்த காலத்துல நீங்க எதிர்பார்த்தக்கூடிய மாற்றங்கள் எதிர்காலத்தை மாத்திடும்னு கத்துறான். அப்ப ரெண்டு பேரும் வந்து இவளை பிடிச்சிட்டு போய் வெளியே தள்ள, ஹீரோ வந்து நான் பாத்துக்கிறேன்னு சொல்றான். ஆக்சுவலா இவ தான் படத்தோட ஹீரோயின். இவளோட பேரு சோனியா. ஹீரோ இவகிட்ட ஏன் பார்ட்டியில வந்து கத்துனு கேட்க, இவ நீங்க பண்ற தப்பால எதிர்காலமே பாதிக்க போகுதுன்னு சொல்றான். ஹீரோ நீ அமைதியா பேசுற மாதிரியா இருந்தா இதை பத்தி நம்ம பேசலாம், நான் டாமி கூட ஒர்க் பண்றேன்னு சொல்றான். அதுதாங்க அந்த சூப்பர் கம்ப்யூட்டர். அதுக்கு இவ நான் யாருன்னு தெரியுமா, நான் தான் சோனியா ரேண்ட், அந்த டாமியை உருவாக்குனதே நான் தான் சொல்றான். உடனே ஹீரோ அப்படியா, ஆனா டாமியோட பேட்டன்ட் உங்க பேர்ல இல்லையேன்னு சொல்ல, இவ அதெல்லாம் முட்டாளுங்க கண்ணுக்கு தெரியாது, பணக்காரங்க போடுற பிச்சை காசுக்கு ஆசைப்பட்டு நாய் மாதிரி அலையிற ஆள் நான் இல்லைன்னு சொல்றான். ஹீரோ டாமியை எதுக்குற, அப்புறம் நீ எதுக்கு அதை கண்டுபிடிச்சுன்னு கேட்க, இவ நான் இந்த உலகத்துல ஏதாவது சாதிக்கணும்னு நினைச்சேன், அதுக்காக தான் நான் டாமியை உருவாக்கினேன். நான் வேலை செஞ்ச கம்பெனியில நான் ஜாயின் பண்ணும்போது அவங்க கொடுத்த கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணேன். அதுல நான் கண்டுபிடிக்கிற எல்லாமே அவங்களுக்கு சொந்தம் இருந்ததை நான் கவனிக்கல. இதை செஞ்சது சார்லஸ் தான், நான் கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சதை வச்சு இந்த உலகத்தை அழிக்க பாக்குறான்னு சொல்றான். அதோட ஹீரோவை பார்த்து நீ என்ன அங்க பண்றன்னு கேட்க, இவன் ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறான். அங்க ஹீரோ தன்னோட ஆராய்ச்சியை பத்தி சொல்லிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்குள்ள இருந்து திடீர்னு ஒரு சிங்கம் வருது. அது அப்படியே ஹீரோயின் மேல பாய்ஞ்சி முன்னாடி இந்த டேபிள் மேல நிக்குது. நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, ஹீரோயினுக்கு ஒன்றும் ஆகல, ஏன்னா அது உண்மையான சிங்கம் இல்ல, ஜஸ்ட் ஹாலோகிராம் தான். ஹீரோ இது ஒரு அரிய வகை சிங்கம், இந்த இனம் அழிஞ்சு போய் பல வருஷம் ஆகுது, இதோட டிஎன்ஏ கூட எங்கேயுமே கிடைக்கல, அதனால பாஸ்டுக்கு போய் ஒரு நாள் அழிஞ்சு போன விலங்குகளோட டிஎன்ஏவை எடுத்துட்டு வந்து அதுங்களை உருவாக்க போறேன், அதுக்காக தான் நான் இங்க வேலை செய்யறேன்னு சொல்றான். ஹீரோயின் அது சரி, நீங்க போய் மிருகத்தை கொண்டுட்டு வரீங்க, கேட்டா அழிஞ்சு போனதா காப்பாத்த போறேன்னு பீலா விடுறீங்களான்னு சொல்றான். ஹீரோ அந்த டைனோசரை நாங்க கொல்லனாலும் சேத்துல விழுந்து செத்து இருக்கோம், இல்லைன்னா எரிமலை வெடிச்சு அந்த வெப்பத்துல செத்து இருக்கோம், நாங்க சாப்பிட போறத கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே கொண்டுட்டோம், அவ்வளவுதான் சொல்றான். அதுக்கு ஹீரோயின் பணக்கார பயணிகளை கூட்டிட்டு போய் எதிர்காலத்தை காப்பாத்த போறீங்க அப்படிதானே, அந்த சார்லஸ் பணத்துக்காக என்ன வேணாலும் செய்வான்,
தான், அவன் கூட சேர்ந்து இந்த உலகத்தை அழிக்க நீயும் வேலை செய்யறன்னு சொல்றான். ஹீரோ அதெல்லாம் இல்ல, எந்த ஆபத்து வந்தாலும் எங்களால சமாளிக்க முடியும்னு சொல்ல ஹீரோயினி இந்த தீஞ்சி போன தின்படத்தை திருத்தவே முடியாது, கடவுள் தான் அவங்களை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு போறான். அடுத்த சீன்ல லேப்ல ஒருத்தன் பொண்ணை பார்த்துக்கிட்டே வந்து எடுத்துட்டு வந்த பொருளை கீழே போட்டு உடைச்சிடறான். அதுக்கப்புறம் அதையே எடுத்து மிஷின்ல பிக்ஸ் பண்ண அதுல இருந்த கெமிக்கல் வெளியே வந்து ஹீரோ டிரெஸ் பக்கத்துல இருந்த கன்னு மேல விழுவுது. அதுக்கப்புறம் 2 பணக்கார ஆளுங்க கோடி கோடியா பணத்தை வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம டைம் சஃபாரிக்கு வராங்க. இதுல சிவப்பு கோட்டு பேரு எக்லெஸ், கருப்பு கோட்டு பேரு மிடில்டன். இவங்க 2 பேரும் இந்த ட்ரிப்பை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்னு கேள்விப்பட்டேன், அதுக்காக கோடிக்கணக்கான பணத்தை செலவு பண்றது தப்பு இல்லைன்னு பேசிட்டு வராங்க. இங்க தயிர் செட்டி சில ஃபார்ம்ஸை கொடுத்து ஃபில் பண்ண சொல்ல அதுல ஒருத்தன் இது எதுக்குன்னு கேட்கறான். தயிர் செட்டி, நாங்க உங்களை 65,000 கோடி வருஷத்துக்கு முன்னாடி கூட்டிட்டு போக போறோம், அதனால அங்க என்ன வேணாலும் நடக்கலாம், நீங்க மிருகத்தை வேட்டையாடலாம், இல்ல அது உங்களை வேட்டையாடலாம், அதுக்காக தான் இது, நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, நாங்க பாதுகாப்பு வசதிகளை செஞ்சிருக்கோம்னு சொல்றான். உடனே எக்லெஸ் இவன் பயப்படாதீங்க பயப்படாதீங்கன்னு பயமுறுத்துற மாதிரியே பேசிட்டு இருக்கிறான்னு சொல்றான். அதை விட உனக்கே தெரியும் மச்சான், எங்க வீட்டுல ஃபார்ம் ஃபில் பண்றியா இல்ல மாடு மேய்க்கிறியான்னு கேட்டாங்க. நானும் ரொம்ப டீசெண்டா இருக்குமே மாடு மேய்க்க போக ஒத்துக்கிட்டேன், இப்போ போய் ஃபார்ம் ஃபில் பண்ண சொன்னா எப்படி, நாம கண்டிப்பா போகணுமான்னு கேட்கறான். தயிர் செட்டி கட்டின டெபாசிட் திரும்ப தரமாட்டோம்னு சொல்ல அப்ப மிடில்டன் நீ கையெழுத்து பட்டு போடு, மத்த ஏபிசிடியை நான் ஃபில் பண்ணிக்கிறேன்னு சொல்றான். அதுக்கு எக்லெஸ் மச்சான் எனக்கு அதுவும் தெரியாதுன்னு சொல்ல இவன் அட பாவி டேய் கை நாட்டாடா நீ, அதுக்கு எதுக்கடா கோட்டு சூட்டுலாம் போட்டுட்டு திரியிற, ஆக்கா நாச்சா தெரியாது அந்த ஊருண்டா ஒழுங்கா கை நாட்டை வச்சு தோலான்னு சொல்றான். அதுக்கப்புறம் லேபா காட்டுறாங்க. இவங்களை கண்காணிக்க கவர்மெண்ட் அப்பாயின்மெண்ட் இருக்கிற ஆளு டெரிஸ் எல்லா விஷயத்திலையும் மூக்க நாள் வச்சு கண்ணுல விளக்கெண்ணெய் ஊத்திக்கிட்டு கண்காணிச்சுட்டு இருப்பான். அப்ப தயிர் செட்டி புதுசா டிராவல் பண்ண போறது இவங்க தான் கோட்டு போட்ட 2 பேரையும் இன்ட்ரடியூஸ் பண்றான். அப்ப தயிர் செட்டி இந்த மாதிரியான தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்சதே உங்களை மாதிரியான பணக்காரங்களுக்கு தான் சொல்ல ஹீரோ உண்மையிலே இந்த தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்சது சோனியா ரேண்ட் சரிதானு தயிர் செட்டியை பார்க்கறான். அதுக்கப்புறம் ஹீரோ கிளைண்ட்ஸுக்கு சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸ் பத்தி எல்லாம் சொல்லி அந்த டெமோ காட்டிட்டு ரூல்ஸ் படி எதையுமே அங்க விட்டுட்டு வரக்கூடாதுன்னு சொல்றான். அதோட இன்னொருத்த வந்து ஊசியை போட்டுட்டு ரூல்ஸ் படி நீங்க எதையும் அங்கிருந்து எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு சொல்றான். இவங்க இன்னும் எத்தனை ரூல்ஸ் இருக்குதுன்னு கேட்க டாக்டர் இன்னும் ஒண்ணுதான், நீங்க அங்க எதையும் மாத்திடக்கூடாது, உதாரணத்துக்கு நீங்க ஒரு தேனியை கொண்டுட்டா அதால நடக்கக்கூடிய மகரந்த சேர்க்கை நடக்காது, அதனால அந்த பூவும் மலராது, அதே மாதிரி அந்த தேனியை சாப்பிடக்கூடிய பூச்சி அதை சாப்பிடாம செத்து போயிருக்கும், அந்த செத்து போன உடல்ல இருந்து புது உயிரினம் உருவாகி அதோட செயல்பாடு வேற மாதிரியா இருக்கும், இதனால கால மாற்றம் ஏற்படும், காலம் பின்னாடி போக போக மாற்றங்கள் அதிகமா இருக்கும்னு சொல்றான். அடுத்த சீன்லயே இவங்க டிராவலுக்கு ரெடி ஆகுறாங்க. இதுல நிக்காலஸ் மட்டும் கிளம்பும் போது பீதியிலேயே போவான். இவங்க எல்லாரும் பாஸ்ட்டுக்கு வர அங்க ஹீரோ இதுக்கு முன்னாடி வந்து அதே டைமிங் அதே இடம் அதே மிருகம், ஆனா கிளைண்ட் மட்டும் வேற. நிக்காலஸ் செடிகிட்ட எது இருக்கிறத பார்த்துட்டு கண்ணு சுட அது வேலை செய்யாது, அது செடிகிட்ட இருந்து வெளியே வந்து பார்த்தா அது ஒரு அழகான பட்டாம்பூச்சி. ஒருத்த வந்து என்ன பார்த்து ரசிக்கிறீங்களான்னு கேட்க இவன் நானே நம்பி போயிருக்கேன், என்ன வந்து ரசிக்கிறீங்களா ருசிக்கிறீங்களான்னு கேட்கற, போய் வேலையா பாருயான்னு கத்துறான். மிடில்டன் ஹீரோ கிட்ட அந்த மிருகம் நாங்க நினைச்ச அளவுக்கு பெருசா இருக்குமா, எப்ப வரும் எப்படி வரும்னு கேட்க ஹீரோ இதோ வந்துருச்சு வேணும்னா அதுகிட்ட நீயே கேட்டுக்கோன்னு சொல்றான். அங்க பார்த்தா டைனோசர் வாயை பொளந்துகிட்டு வரும். ஹீரோ இன்னும் கிட்ட வரட்டும் அவசரப்படாதீங்க இன்னும் க்ளோஸா பாத்துக்கங்கன்னு சொல்லிட்டு ஷூட் பண்ண சொன்னா டுமில் டுமில்னு சத்தம் தான் வரும், கன்னு வேலை செய்யாது. என்னடான்னு பார்த்தா லேப்ல கெமிக்கல் ஒழுகி இருக்கும்ல, அதனால கன்னு புகஞ்சு போச்சு. ஹீரோவோட கன்னு வேலை செய்யாத வரைக்கும் மத்த கன்ஸ் எல்லாம் ஸ்லீப்பர் செல்ஸ் தான், அதனால எதுவுமே வேலை செய்யாது. அப்ப டைனோசர் கிட்ட வந்து பல்ல காட்ட அவ்வளவுதான், நிக்காலஸ் எக்லெஸ் சாப்பிட்ட மாதிரி முடிச்சுக்கிட்டு இருப்பான். ஹீரோ டார்ச் லைட் அடிச்சு டைனோசர் ஒரு பக்கம் கூட்டிட்டு போக கன்னை ஒருத்தன் சரி பண்ணிட்டு இருப்பான். அப்ப கிளைண்ட் 2 பேரும் ஒரு பக்கமா ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ஹீரோ கன்னை ரெடியான உடனே டைனோசரை சுட்டு தள்ளிட்டு மத்தவங்களை கூட்டிக்கிட்டு யாருமே ரூல்ஸ் மீறலையேன்னு கேட்டுட்டு கிளம்புறாங்க. அப்ப இவங்க வந்த பாதையில ரத்த கராய் இருக்கு. இது அந்த பைப்ல பார்த்த வேலைன்னு தெரியல, இதனால பிரசன்ட் வேர்ல்ட்ல என்னென்ன மாற்றம் ஏற்பட போகுதுன்னு தெரியல. நீங்க பயப்படாதீங்க நாங்க தான் இருக்கோம்ல, எங்களை மட்டும் கைத்தாங்களா கூட்டிட்டு போயிருங்க. அங்க கிளைண்ட் எல்லாம் பிரசன்ட் வேர்ல்டுக்கு வந்து தயிர் செட்டிக்கிட்ட கத்த இவன் நீங்க சாவ பக்கத்துல போய் பார்த்துட்டு வந்திருக்கீங்க, அதோட சாவியை ஜெயிச்சிட்டீங்க, எல்லாரும் காலத்தை கடந்து போறது கிடையாது, ஆனா நீங்க போய் சாதனை பண்ணிட்டீங்க, உங்களோட பேரும் அமெரிக்காவை கண்டுபிடிச்ச கொலம்பஸ் மாதிரி நிலாவுக்கு போன ஆம்ஸ்டாங் மாதிரி வரலாறுல இடம்பெறும்னு சொல்லி ட்ரிங்க கொடுக்க இந்த 2 மூதேவியும் ஆன வாய பொழக்குதுங்க. அதுக்கப்புறம் என்ன தயிர் செட்டி இவங்க தலையில ஐஸ் கட்டி வைக்க இவங்களும் கூலாகிறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ போய் கண்ணை பத்தி கேட்க அதை செக் பண்ணவன் அதுல ஆசிட் பட்டதால ஹைட்ரஜன் புல்லட்ஸ் உருகிடுச்சுன்னு சொல்றான். ஹீரோ இந்த மாதிரி திரும்ப நடக்கக்கூடாதுன்னு சொல்ல அவன் நம்ம செய்யறதே ரிஸ்கான வேலை, இப்படி எல்லாம் இருந்தா தானே வரவங்களுக்கு கொஞ்சம் கிளுகிழுப்பா இருக்கும்னு சொல்றான். ஹீரோ இவனுங்களை மாத்த முடியாதுன்னு வீட்டுக்கு போய் தூங்கி காலையில இருந்து பார்த்தா கிளைமேட் ஃபுல்லா சேஞ்ச் ஆயிருக்கும். ஹீரோவும் கிளம்பி லேபுக்கு வர அங்க 2 கிளைண்ட் டிராவல் பண்ண ரெடியா இருப்பாங்க. ஹீரோ அவங்களை கூப்பிட்டுக்கிட்டு பாஸ்ட்டுக்கு வந்தா அங்க ஏதோ சேஞ்ச் ஆயிருக்கும். இவங்க டைனோசரை தேட அது ஏற்கனவே சேத்துல மூழ்கி போய் செத்து இருக்கும், அதாவது இவங்க முன்னாடி கொன்ன மாதிரி அப்படியே இருக்கும், எந்த சேஞ்சுமே இருக்காது. அப்ப எருமையில வடிக்க எல்லாரும் போர்ட்டலுக்குள்ள பூந்து பிரசன்ட்டுக்கு வந்துடுறாங்க. ஹீரோ என்னாச்சுன்னு கேட்க ஒருத்தன் டாமி என்ட்ரி பாயிண்ட் 5 நிமிஷம் லேட்டா திறந்து விட்டதால தான் இப்படி நடந்துச்சுன்னு சொல்றான். அதுக்கப்புறம் இவங்க டாமி கிட்ட ஏன் லேட்டா அனுப்புனன்னு கேட்க அது நான் சரியான டைமுக்கு தான் அனுப்புனேன்னு சொல்லும். அப்ப டெரிஸ் வந்து தயிர் செட்டியை கூட்டிட்டு போய் இந்த விஷயத்தை பத்தி நான் ரிப்போர்ட் பண்ணிட்டேன், இந்த விஷயத்துல என்னால எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லி ஹீரோ கிட்ட வந்து தற்காலிகமா இந்த கம்பெனியை மூடுறோம்னு சொல்றான். அதுக்கப்புறம் என்ன டாமியை ஷட் டவுன் பண்றாங்க. ஹீரோ தயிர் செட்டி கிட்ட இதுக்கு முன்னாடி போயிட்டு வந்தவங்க ஏதோ தப்பு பண்ணதால தான் இப்படி நடந்திருக்குன்னு சொல்ல இவன் அதெல்லாம் கிடையாது,
ஆகுதுன்னு சொல்றான். ஹீரோ கொஞ்சம் வெளியே பாரு, கிளைமேட் சேஞ்ச் ஆயிருக்கு, இதனால பெரிய ஆபத்தே இருக்குதுன்னு சொல்லிட்டு போறான். ஹீரோ கார்ல போயிட்டு இருக்க திடீர்னு ரோடு பள்ளமாகி இவனுக்கு முன்னாடி போன கார் பள்ளத்துல விழுகுது. ஹீரோ காருக்குள்ள இருந்து வெளியே வந்து பார்த்தா அங்க மரத்தோட வேர் இருக்கும். அதோட பக்கத்துல இருந்த பில்டிங் மேலேயும் நிறைய செடி இருக்கும். அந்த பில்டிங்குள்ள தான் ஹீரோயின் இருப்பா. ஹீரோ அவ வீட்டுக்கு போக அங்க நிறைய பேர் நீ வளர்க்குற செடி எங்க வீட்டுக்குள்ள வந்துருச்சுன்னு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்ப ஹீரோயின் கண்ணை எடுத்து காட்டா எல்லாரும் கப்பு சிப்புன்னு போறாங்க. ஹீரோ இது வேலைக்காகாதுன்னு வெளியே போக அங்க ஒருத்தன் உரமோட்டையை டெலிவரி பண்ண வருவான். ஹீரோ இது யார் வீட்டுக்கு போகுதுன்னு கேட்க இவன் சோனியா வீட்டுக்குன்னு சொல்றான். அப்பாடா கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி அவ வீட்டுக்கு போக வழி கிடைச்சிச்சுன்னு ஹீரோ அதை வாங்கிட்டு போய் டெலிவரி பண்றான். அதுக்கப்புறம் ஹீரோயினை பார்த்து ஹெல்ப் பண்ண கேட்க அவ நீங்க எதை மாத்துனீங்கன்னு கேட்கறா. ஹீரோ நாங்க எதுவும் பண்ணல, எங்க பாதைக்கும் எதுவும் வரலன்னு சொல்ல இவ தப்பு பண்ணாத யாருன்னா ஒத்துக்குவாங்கன்னு கேட்கறா. அதுக்கப்புறம் ஹீரோயின் நீங்க போயிட்டு வந்து 24 மணி நேரம் ஆச்சான்னு கேட்டு வெளியே பார்த்தா ஏதோ எலக்ட்ரிக் வேவ் மாதிரி ஒன்று வருது. அதை பார்த்துட்டு இவங்க பயந்து போக அது வந்துட்டு இது புரட்டி போடுது. இவங்க எல்லாம் தலைகீழ ஸ்லோ மோஷன்ல விழுவுறாங்க. அப்ப திடீர்னு வெளியே ஒருத்தி கத்த இவங்க போய் பார்த்தா அவளை பூச்சி தின்னுட்டு இருக்கும். அப்புறம் என்ன வீடு ஃபுல்லா பூச்சியா வர இவங்க 2 பேரும் அங்க இருந்த கேஸ் சிலிண்டரை வெடிக்க வச்சுட்டு வெளியே குதிக்கிறாங்க. ஆனா இவங்க கீழே விழுலைங்க, மரக்கலையில மாட்டிக்கிட்டு கண்ணை முழிச்சு பார்த்தா ஹீரோயின் இதுக்கு முன்னாடி இந்த மரம் இங்க இல்லையேன்னு சொல்றா. அப்படியே திரும்பி ஊருக்குள்ள பார்த்தா எல்லாம் செடி கொடியா தான் இருக்கும். ஹீரோ இத்தனை நாளா இல்லாம ஏன் இன்னைக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு கேட்க ஹீரோயின் கடந்த காலத்துல ஏற்பட்ட மாற்றங்கள் அலைகளையா தான் எதிர்காலத்துக்கு வரும். நீங்க ஏற்படுத்தின மாற்றங்கள் செடி கொடியில ஆரம்பிச்சு மிருகங்கள் வரைக்கும் எல்லாமே மாற்றத்தை ஏற்படுத்தும். கடைசியில மனிதர்கள் மேலேயே மாற்றத்தை ஏற்படுத்தும். நம்ம ஒத்த கண்ணாடியோ இல்ல கடல் உயிரினமா கூட மாறி இருக்கலாம்னு சொல்றான். ஹீரோ நம்ம செஞ்சதை மாத்த முடியுமான்னு கேட்க இவ தெரியல ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு லேபுக்கு போறாங்க. அங்க டெரிஸ் திரும்ப பாஸ்டுக்கு போறத ஒத்துக்க மாட்டான். இதனால என்னோட வேலை போயிடும்னு சொல்ல ஹீரோ இதை நீங்க ஒத்துக்கலன்னா உங்க வேலை இருக்கும், ஆனா அதை பார்க்க நீங்க இருக்க மாட்டீங்கன்னு சொல்றான். தயிர் சட்டி இது டாமியால ஏற்பட்டு இருக்கிற ஃபால்ட், அது இவளால மட்டும் தான் சரி பண்ண முடியும், அதோட இந்த பிரச்சனையை சரி பண்ணலன்னா எல்லாமே முடிஞ்சிடும்னு சொல்றான். அதுக்கு ஹீரோ நான் மட்டும் தனியா போய் என்ன தப்பு நடந்துட்டு பார்த்துட்டு வரேன்னு சொல்லி கிளம்ப இவன் போன இடம் பாலைவனமா இருக்கும். அப்ப அங்க ஒரு அலை வரதை பார்த்துட்டு பிரசட்டுக்கு வந்து இன்னொரு அலை வருதுன்னு எல்லாரையும் அலர்ட் பண்றதுக்குள்ள அந்த அலை வந்து எல்லாத்தையும் பறக்க விட்டுருது. அதுக்கப்புறம் ஹீரோ பவர் ஆன் பண்ண அங்க செடி கொடியா இருக்கும். வெளி உலகத்திலையும் பார்த்தா மரம் செடி கொடியா தான் வாழ்ந்து நிற்கும், ஏதோ அமேசான் காடு மாதிரியே. ஹீரோ என்னால ஏன் பாஸ்டுக்கு போக முடியலன்னு கேட்க ஹீரோ அந்த அலை உன்னை போக விடல, அதோட அந்த கால மாற்றத்தை நம்ம சந்திச்சே ஆகணும்னு சொல்றான். ஹீரோ போன தடவை போயிட்டு வந்ததுல எந்த இடத்துல பிரச்சனை ஆச்சுன்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்ல அப்போ ஒருத்தி கேப்சர் பண்ண வீடியோவை பிளே பண்றா. ஆனா அதுலயே இவங்களுக்கு எந்த விஷயமும் தெரியல. அப்போ ஒருத்தன் நம்ம போனப்ப இருந்த வீட்டை விட திரும்பி வந்தப்ப 1.3 கிராம்ஸ் அதிகமா இருக்குதுன்னு சொல்றான். ஹீரோ அப்படின்னா நம்ம எதாவது எடுத்துட்டு வந்துட்டு சொல்ல ஹீரோயின் இல்ல இந்த மிஷின் பயோ ஃபில்டர் இருக்கு, அது எதையுமே கொண்டு வர விடாதுன்னு சொல்லுவா. உடனே தயிர்ச்சிட்டு நாம தான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்குமே, அது நமக்கு எப்பவுமே தேவைப்படாதுன்னு சொல்ல ஹீரோ டே வெண்ண அப்படின்னா பயோ ஃபில்டர் ஆஃப் பண்ணிட்டியான்னு கேட்கறான். இவனும் ஆமா அது ரொம்ப பவர் எடுத்துக்குது, இதனால ரொம்ப செலவாகுதுன்னு சொல்லுவான். ஹீரோயின் தயிர் சட்டியை பார்த்துட்டு பணத்தாசம் பிடிச்ச 10,000 ரூபா நோட்டை உன்னை கொண்டு போய் புதைக்க போறாங்கன்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட நீங்க உடனே உங்க கூட எது வந்துச்சுன்னு கண்டுபிடிக்க சொல்றா. இவங்களும் போட்டு போன ட்ரெஸ் ஷூஸ் அப்புறம் கன்ஸ் எல்லாத்தையும் லைட் அடிச்சு செக் பண்ண எதுவுமே கிடைக்காது. ஒருவேளை கிளைண்ட் யாராவது அந்த பாதையை விட்டுட்டு ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கலாம்னு சொல்ல கண்டிப்பா அது எக்லேஸா தான் இருக்கும்னு சொல்றாங்க. இங்க ஹீரோயின் ஹீரோ கிட்ட வட்டத்தை போட்டு காட்டி இந்த அலையை தாண்டி போகணும்னா 1 வருஷம் முன்னாடி போகணும், அப்ப ஒன்னு அந்த அலை தாக்காது, அதுக்கப்புறம் வரப்போறவங்களை மீட் பண்ணி நடக்க போறதை சொல்லி தடுத்து நிறுத்து, அதோட இதை செய்ய நமக்கு இருக்கிற டைம் வெறும் 20 செகண்ட் தான் சொல்றா. உடனே நிக்கோலஸ் சீக்கிரமா கண்டுபிடிக்கணும்னு சொல்லி அவனுக்கு கால் பண்ணா அந்த பயவுல போன் எடுக்க மாட்டான். சரி நீ இவங்க கன்சர்ட்லாம் எடுத்துக்கிட்டு நிக்கோலஸ் வீட்டுக்கு கிளம்ப டெரிஸ் இன்னும் இந்த கம்பெனி கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல தான் இருக்கு, அதனால நான் டாமி கூடவே இருக்குன்னு சொல்றான். ஹீரோயின் வெளியே பழங்காலத்து மிருகம் எது வேணாலும் இருக்கலாம்னு சொல்ல ஹீரோ அதை டைனோசரா இருக்கலாம் கூட சொல்றான். அதுக்கப்புறம் இவங்க பார்க் வழியா போக அங்க ஏதோ சத்தம் கேக்குது. இவங்க அங்க இருந்த காலடி தரத்தை பார்த்துட்டு ஹீரோயின் விலங்குகளையும் மாற்றங்கள் ஏற்பட்டு இருக்கு, இன்னும் 2 அலை வந்தா நாமளும் மாறிடுவோம்னு சொல்றான். அப்போ ஒருத்தன் பக்கத்துல இருந்த செடியை மிதிக்க அது இவனை இருக்கை அணைச்சு உமா கொடுக்கும். அப்புறம் என்ன இவனுக்கு நாக்கு தள்ளி போய் கீழே விழுவுறான். என்னடா நடக்குதுன்னு பார்த்தா கால மாற்றத்தால விஷச்செடிகள் உருவாக்கி இருக்கும். இவங்களும் நாக்கு தலைவனை கூட்டிகிட்டு போக பின்னாடி ஏதோ சத்தம் கேட்டுட்டு இருக்கும். அப்போ ஒருத்தன் செடியை மிதிக்க ஜஸ்ட் மிஸ் அது வந்து கண்ணை கவிட்டு போவான். அப்புறம் பின்னாடி வந்த ஒருத்தவனை பள்ளி மாதிரி ஒன்று வந்து கடிச்சு இழுத்துட்டு போக ஹீரோ நான் போய் அவனை காப்பாத்திட்டு வரேன்னு பின்னாடியே ஓடி சொல்றான். ஆனா அது ஒண்ணுமே உரைக்காத மாதிரி நிற்கும். ஹீரோ என்னடா இது டைனோசரை இந்த கண்ணால சுட்டுருக்கோம், ஆனா இந்த பள்ளியை கொல்ல முடியலையேன்னு பாக்குறான். அந்த பள்ளி குரங்கு மாதிரி எழுந்து நின்று ஒரு சவுண்ட் விட்டுட்டு ஒரே தாவு. ஹீரோ பிளையிங்ல வரும்போதே அதோட கழுத்துல சுட்டு காலாவதி ஆகிறான். இது பள்ளியா இல்ல குரங்கா எதுவுமே இல்ல, ரெண்டும் சேர்ந்த கலவை போல. அதுக்கப்புறம் இழுத்துட்டு போனவங்க கிட்ட போய் டேய் மவனே மிச்சம் மீதி ஏதாவது இருக்கியான்னு கேட்க அவன் இன்னும் உசுறு இழுத்துக்கிட்டு தான் இருக்குதுன்னு ஓடி வரான். அங்க வந்த பள்ளியெல்லாம் அங்க இருந்த பள்ளியோட டெட் பாடியை பார்த்துட்டு இன்னும் உக்கரமா இவங்களை துரத்த இவங்க எல்லாரும் ஓடுறாங்க. அப்ப செடியால கடிப்பட்டவன்
நான் எப்படியா இருந்தாலும் பொழைக்க மாட்டேன், அதனால நீங்க போங்க நான் பாத்துக்கிறேன்னு சொல்ல ஹீரோ முடியாதுன்னு சொல்றான். இவன் நீ பாஸ்ட்டுக்கு போய் சீக்கிரமா எல்லாத்தையும் சரி பண்ணுன்னு சொல்றான். அதுக்கப்புறம் எல்லா பள்ளிக்கூடங்க இவனை சுத்தி வளைச்சு சூப்பு வைக்குது. அதை இவங்க எல்லாரும் தூரத்துல இருந்து பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டு போறாங்க. ஹீரோயின் பாஸ்ட்டுக்கு போய் இதை மாத்தினாதான் சரி பண்ண முடியும். அதோட சார்லஸ் இந்த டைம் சஃபாரியை தடுத்து நிறுத்தணும்னு சொல்ல ஹீரோ நம்ம பாஸ்ட்டுக்கு போய் டைம் லைனை மாத்திட்டு திரும்பி வந்தா இதெல்லாம் ஞாபகம் இருக்காதுன்னு சொல்றான். அதுக்கப்புறம் இவங்க நிக்காலஸ் இருக்கிற பில்டிங்க்கு வந்தா அங்க இருந்து 2 பேரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு ஓடி வந்து ஏதாவது சாப்பிட கிடைக்குமான்னு தேடுறாங்க. அப்போ ஒரு பள்ளி வந்து ஒரு பெருசு மேல தாவ சின்ன பையன் சைலண்டா கண்ணாடிக்கு பின்னாடி போறான். அப்போ ஒன்னு பின்னாடி இருந்து இவனை கடிக்க வர ஹீரோ வந்து சுட்டு தள்ளுறான். அதுக்கப்புறம் இவங்க பில்டிங்குள்ள போய் நிக்காலஸ் கிட்ட நீங்க ஏதாவது ஃபியூச்சர்ல இருந்து எடுத்துட்டு வந்தீங்களான்னு கேட்க அவன் நான் பயப்படுறேன்னு என்னைய குற்றவாளியாக பாக்குறீங்களான்னு கேட்கறான். அதுக்குள்ள மத்தவங்க நிக்காலஸோட ட்ரெஸ்ஸை செக் பண்ண அதுல எதுவுமே இருக்காது. ஹீரோ மிடில்டனை பத்தி கேட்க அவன் இங்க இல்ல பொண்டாட்டிகிட்ட சண்டை போட்டுட்டு ஆபீஸ்ல இருக்கிறதா சொல்றான். இவங்களும் பேஸ்மெண்ட்ல இருந்த காரை எடுத்துட்டு மிடில்டன் ஆபீஸ்க்கு போறாங்க. ஹீரோ ஹீரோயினை கூப்பிட்டு மத்தவங்களை கார்லயே வெயிட் பண்ண சொல்லிட்டு உள்ள போறான். அங்க பார்த்தா நிறைய பேர் அடிச்சுக்கிட்டு செத்து கிடப்பாங்க. ஹீரோ மிடில்டனை தேடி போக அவன் கையில வச்சிருந்த கண்ணை வச்சுக்கிட்டு இவங்கள சுடுவான். ஹீரோயின் அவன் விஷ செடியால பாதிக்கப்பட்டு பைத்தியம் ஆயிட்டான்னு சொல்ல ஹீரோ அவன் கிட்ட போய் பேச்சு கொடுக்குறான். மிடில்டன் அந்த நிக்காலஸ் பேச்சை கேட்டு என்னைய சந்தேகப்படுறீங்களான்னு ஏதோ தப்பே பண்ணார மாதிரி பேசிட்டு இவங்கள பார்த்து சுடுவான். அதோட அவன் உங்க கூட எப்ப டைம் சஃபாரிக்கு வந்தனோ அப்பவே கெட்ட நேரம் ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்ல அது இந்த மூதேவிக்கு இப்பதான் புரியுது. உண்மையிலேயே செடி கடிச்சு பைத்தியம் ஆட்டானா இல்ல பிறக்கும் போதே பைத்தியமானு தெரியல. ஹீரோ கண்ணை காட்டி உன்னை நான் சுட மாட்டேன்னு சொல்ல இவன் நான் சுடுவேன்னு சொல்லி உன்னால இதை மாத்த முடியாதுன்னு தன்னைத்தானே சுட்டுக்கிட்டு சாகுறான். ஹீரோயின் அவனோட பேக்ல செக் பண்ண மிடில்டனோட ஷூல இருந்து ஒரு பட்டாம்பூச்சி ஒட்டிக்கிட்டு இருக்கும். இவங்க அதை பார்த்துட்டு என்னது ஒரு பட்டாம்பூச்சியால தான் இவ்வளவு பெரிய கலவரமான பாக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வெளியே வந்து கார்ல போக வவால் மாதிரி நிறைய பறந்து வந்துட்டு காரை டேமேஜ் பண்ணுது. இவங்க அதை சுட அது விடாம காரை பிரிச்சு உள்ள இருந்த ஒருத்தனை தூக்கிட்டு போயிருது. அப்ப இன்னொரு எலக்ட்ரிக் வேவ் வர காரை அப்படியே தூக்கிட்டு வந்து டைம் சஃபாரிக்குள்ள போடுது. இவங்க உள்ள வந்தா அங்க தண்ணி நிக்கும். அதோட அங்க சார்லஸும் செத்து போய் கிடப்பான். சரி விடுங்க ஒளிந்தான் துரோகி, ஹீரோயின் இன்னும் ஒரு ஆளை தான் பாக்கி இருக்குன்னு நினைக்கிறேன், அதுக்கப்புறம் நாமளும் மாறிடுவோம்னு சொல்றா. ஹீரோ அதை நடக்கிறதுக்கு முன்னாடி ஏதாவது செய்யணும்னு சொல்ல ஹீரோயின் நம்ம முதல்ல டாமியோட ஹார்ட் டிரைவை எடுத்துக்குவோம், அதுக்கப்புறம் நமக்கு ஒரு போர்ட்டல் மட்டும் தான் தேவை, அதுவும் யூனிவர்சிட்டி லேப்ல இருக்குறதா சொல்றா. அதோட ஹீரோவை உன்னோட ஜம்ப் சூட்டையும் எடுத்துக்கன்னு சொல்றா. ஹீரோ போய் ஒரு டிராவை திறக்க அதுக்குள்ள டெரிஸ் இருப்பான். அவன் எதுக்கு இங்க வந்தீங்க சத்தம் போடாதீங்கன்னு சொல்லி கையை மேல காட்டுறான். இவங்க லைட் அடிச்சு மேல பார்த்தா அங்க டஜனா அந்த பள்ளி வவ்வால் மாதிரி தூங்கிட்டு இருக்கும். ஹீரோயினும் டாமியோட ஹார்ட் டிஸ்கை எடுத்துக்க ஹீரோ டெரிஸ் கிட்ட எங்க கூடவே வந்துருங்கன்னு சொல்றான். அவன் முதல்ல வரலன்னு சொல்லிட்டு ஹீரோ போனதுக்கு அப்புறம் நானும் வரேன்னு வெளியே வந்தா மேல தூங்கிட்டு இருந்ததெல்லாம் கண் முழிச்சு கீழே குதிக்கும். அவ்வளவுதான், இங்கே இவன் ஜலசமாதி ஆகுறான். அதுக்கப்புறம் இவங்க பேஸ்மெண்ட்டுக்கு போய் சப்வே வெளியே போக அங்க தண்ணிக்குள்ள ஒரு அனகொண்ட பாம்பு மாதிரி ஒன்று வெளியே வந்துட்டு போகும். ஹீரோ முன்னாடி போய் அங்கிருந்த ட்ரெயின்ல ஏறி போக அப்ப சப்வே உடஞ்சி தண்ணி உள்ள வருது. அதோட ட்ரெயினும் நசுங்குது. தண்ணி எங்க கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ள வராம சுத்தியும் நிரம்ப ஹீரோ கண்ணாடியை சுட்டுட்டு வெளியே போகலாம்னு சொல்றான். ஆனா அதுக்குள்ள ஒரு மிருகம் வந்து ஒருத்தைய கடிச்சு இழுத்துட்டு போகுது. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற ஹீரோயினும் டிராகன் மாதிரி இருக்கிற மிருக துரத்த ஹீரோயினை வெளியே அனுப்பிட்டு அந்த டிராகனை சுடுவான். கண்ணு வேலை செய்யாது. ஒரு வேலை யாரோ சூனியம் வச்சுட்டாங்க போல, கரெக்டான டைமா பார்த்து மட்டும் கண்ணு வேலை செய்ய மாட்டேங்குது. உடனே ஹீரோ கண்ணை கீழே போட்டுட்டு கத்தி எடுத்து அந்த டிராகனோட கண்ணிலேயே குத்திட்டு எஸ்கேப் ஆக பாக்குறான். ஆனா அது ஹீரோவை வால்ல சுருட்டி வாயில போட வர அதுக்குள்ள சப்வே உடஞ்சி அது மேல விழுந்து நசுங்கி சாவுது. ஹீரோ மிதந்துகிட்டே வேலை வர ஹீரோயின் இழுத்து மூச்சை கொடுக்குறான். அப்ப பின்னாடியே அந்த டிராகன் வாயை பொழந்துகிட்டு வர இவங்க பயந்துருவாங்க. அது ஒன்றும் இல்லை, வெறும் டெட் பாடி தாங்க. அதுக்கப்புறம் இவங்க யூனிவர்சிட்டிக்குள்ள போக நிறைய குரங்கு வந்து இந்த பில்டிங்கை சுத்து போடும். ஹீரோயின் அந்த ஹார்ட் டிரைவர் லோட் பண்ணி டாமி ஆன் பண்ணிட்டு ஹீரோ கிட்ட உனக்கு 20 செகண்ட் தான் டைம், அதுக்குள்ள போன வேலையை முடிச்சுட்டு வந்துடுன்னு சொல்றான். இந்த பக்கம் மிருகம் கதவை உடைக்க ட்ரை பண்ண ஹீரோ ஜம்ப் சூட்டை போட்டுக்கிட்டு வந்து ஹீரோயின் கிட்ட இதை நம்ம சரி பண்ணதுக்கு ஒரு ஆதாரம் வேணும், அதோட எதிர்காலத்தில் இது நடக்காம இருக்க ப்ரூஃப் ரெடி பண்ண சொல்லிட்டு போர்ட்டலுக்குள்ள போறான். ஹீரோயின் கடைசியால வருதுன்னு சொல்ல ஹீரோ அதுக்கு முன்னாடியே நான் அனுப்பிடுன்னு சொல்றான். கடைசி நிமிஷத்துல மிஷின் ரெடி ஆகி ஆன் பண்ண ஒரு பக்கம் மிருகம் கதவை உடைச்சிட்டு உள்ள வருது, இன்னொரு பக்கம் அலை வந்து அடிக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா ஹீரோயின் சொன்ன மாதிரி அந்த அலை மனிதர்களையும் பாதிச்சிருக்கும். ஏன் ஹீரோயின் கூட ஏதோ ஏலியன்ஸ் இந்த மாதிரி இருப்பா. அப்ப ஹீரோ நிலைமை என்னாச்சுன்னு பார்த்தா அவன் முழுசா பாஸ்டுக்கு வந்திருப்பான். ஹீரோ அங்க வந்து பார்த்தா இதுக்கு முன்னாடி கன்னு வேலை செய்யாம டைனோசர் கிட்ட மாட்டினா அந்த சீன் போயிட்டு இருக்கும். ஹீரோ அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ற ஜென்னி கிட்ட நாம ரொம்ப ஆபத்துல இருக்கோம், சார்லஸும் டெரிஸும் சேர்ந்து பயோ ஃபில்டரை ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க, நீ திரும்ப வந்ததும் பயோ ஃபில்டரை செக் பண்ணிட்டு வீடியோ ரெக்கார்டிங்க என் கிட்ட மட்டும் கொடுன்னு சொல்லிட்டு திரும்பினா மிடில்டன் பயந்து போய் பாதை விட்டு வெளியே போக காலை வைக்க போவான். அப்ப ஹீரோ அப்ப தடுத்து பட்டாம்பூச்சியை காப்பாத்துறான். அதோட ஹீரோவும் மறைஞ்சிடறான். இங்க ஹீரோ எல்லாரும் பத்திரமா இருக்கீங்களான்னு பார்த்துட்டு கிளம்ப ஜென்னி டெரிஸ் கிட்ட நாம திரும்ப போனதும் பயோ ஃபில்டரை மறக்காம ஆன் பண்ணிருக்கன்னு சொல்றான். ஹீரோ டிராவலை முடிச்சுட்டு லேபுக்கு வந்தா வழக்கம் போல தயிர் சட்டி வரவேற்பான். டெரிஸ் அவங்கிட்ட நம்ம மாட்டணும்னு சொல்லிட்டு போவான். ஜென்னி ஹீரோவை தனியா கூப்பிட்டு ஒரு பாலை கொடுத்து இந்த ரெக்கார்டிங்ஸை பாரு, நான் சார்லஸ் கிட்ட இது இரேஸ் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டான்னு சொல்றான். ஹீரோ அப்படி இதுல என்ன இருக்குன்னு கேட்க இவ யூசுவலா நடக்கிறத விட டிஃப்ரெண்டான விஷயங்கள் இருக்கு, இதுல நீ இருக்குன்னு சொல்றான். ஹீரோ ஆமா நான் தான் இருப்பேன்னு சொல்ல இவ இல்ல அங்க ஒன்ன மாதிரி இன்னொரு ஆள் இருந்தாங்க, மொத்தம் 2 பேரு, அதனால இதை எடுத்துக்கிட்டு இங்க இருந்து போன்னு சொல்ல ஹீரோ ஒண்ணுமே புரியாம பாப்பான். அதுக்கப்புறம் ஹீரோயினோட வீட்டுக்கு போக அவ என்னால உன்கிட்ட பேச முடியாதுன்னு சொல்லுவா. ஹீரோ நான் அந்த வேலையில இருந்து வெளியே வந்துட்டேன்னு சொல்ல அதுக்கப்புறம் தான் இவ ஹீரோ சொல்றதே நின்னு கேட்பா. ஹீரோ ஒரு டிஸ்கை கொடுத்துட்டு
இதை பாரு, இதுல நான் டபுள் ஆக்ஷன் பண்ணியிருக்கேன், அதோட எதிர்காலத்துல வரப்போறதுக்கான பேரழிவுக்கான ப்ரூஃப் இதுல இருக்கு, நீ நடக்கும்னு சொன்னா அத்தனையும் நடந்திருக்குன்னு சொல்லி கொடுக்குறான். பட்டாம்பூச்சியை உயிரோட திரும்ப கொண்டு போய் விட்டதால உலகம் பழைய நிலைமைக்கு மாறுது. இதோட படமும் முடியுது. நம்ம சின்னதா முன்னேற்றம் அடைய ரொம்ப கஷ்டப்படணும், எவ்வளவு பெரிய விஷயங்கள் வேணாலும் செய்யணும். ஆனா அதே சின்ன தப்பு பண்ணா கூட நம்மளோட எதிர்காலமே மாறிடும். சோ गाइस, இந்த மூவி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு சூப்பரான படத்தோட வரும். அது வரைக்கும் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எக்ஸ்ட்ரீம் தமிழ் சேனலை டிங் டாங்னு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லவ் யூ गाइस. பாய்.